எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ. மழை காலத்தில் வந்து நாங்கள் ஒரு அவேர்னஸ் வீடியோ ஷேர் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ என்ன மெயினாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழை காலத்தில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து லைட்ரு மட்டும் தான் இருக்கும் சில வீட்டில். ஆனால் லைட்ரு இல்லாமல் ஒரு தீப்பெட்டி கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அதோட மெழுகுத்திரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அதோட கொசுவத்தி இந்த மாதிரி இல்லாமல் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் இல்லை, விலங்கு ஏதாச்சும் வளர்த்துட்ருப்பீங்க, ஒரு நாய் இந்த மாதிரி பெட்ஸ் ஏதாச்சும் வளர்க்கும்போது அதையும் சேஃபான இடத்துக்கு மூவ் பண்ணி வச்சுக்கிறீங்க. வீட்டில் எப்போதுமே ஃபுட்டை கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஃபுட் எப்போவுமே 1 வீக் வச்சுக்கிறீங்களா, மழை காலத்தில் மட்டும் ஒரு 2 வீக்ஸ் ஒரு ஃபுட்டை வந்து வீட்டில் சேவ் பண்ணி. மெயினாக பால் பாக்கெட் வாங்குற பதில் பால் பாக்கெட்டோடு சேர்த்து பால் பவுடரும் வாங்கி வச்சுங்க. ஏன்னா நீங்கள் வெளில போயிட்டு இருக்க முடியாது மார்னிங். அதோட உங்களுடைய வாகனம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதோடைய சைலன்சர் வந்து அடைச்சி வைங்க. நீங்கள் தேவை வெளில போகும்போது மட்டும் அதை வந்து நீங்கள் எடுத்து விட்டு அதை ஓட்டுங்க. ஏன்னா ரொம்ப வந்து வாகனங்கிறது உங்களுக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமானது எப்படின்னா கரண்ட். உங்கள் வீட்டில் யூபிஎஸ் தான், கரெக்டாக பவரை சேவ் பண்ணி வச்சுங்க. மொபைலுக்கு ஒரு ஃபுல் சார்ஜ் வச்சுங்க, இல்லை பவர் பேங்க் யூஸ் பண்ணியாச்சும் உங்களுடைய மொபைலை வந்து பக்கா சேவிங்கில் வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பக்கத்தில் என்ன தகவல் நடக்குது அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள் முடிஞ்ச அளவு டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ஷேர் பண்ணுறோம்.